ஜான்சன் சொன்ன மாதிரி நான் தண்ணி அடிக்கிறது இல்ல, தம் அடிக்கிறது இல்ல, எல்லாத்தையும் தியாகம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒருவேளை நான் யாரையாவது லவ் பண்றேனோ, அப்கோர்ஸ் என்ன அறியாமலே நான் லவ் பண்றேன். நான் லவ் பண்ணி ஒருவேளை அவங்க லவ் பண்ணாம போயிட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு தகுதி வேணும் இல்லையா? உங்களுக்கு ஏன் தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்க? அது இல்ல கீதா, ரொம்ப பிராங்கா பேசணும்னா உன்னோட அழகுக்கும் அந்தஸ்துக்கும் நான் ஏணி வச்சா கூட எட்ட மாட்டேன். எட்டாதங்கிறீங்களா? தன்னை மறந்தன. எந்தன் வானத்தில் கழுகின்ற மின்னல் சுழலும் கரம் என்று சொன்னாலே தகுமே. எந்தன் வானத்தில் விழுகின்ற வார்த்தை உந்தன் பார்வைக்கு நான் கொண்ட பொருளே. மனமேடைக்குள் ஆராதனை மலர் தூவாதோ என் கற்பனை. மனமேடைக்குள் ஆராதனை மலர் தூவாதோ என் கற்பனை. நெஞ்சம் பாடும் புதிய ராகம் தாளம் உன்னை தேடுதே. நீ எந்தன் வானம் நான் கொண்ட நாணம் என்னென்று நான் சொல்வதோ. தேவதை அமுத பூமடை தாரகை நீலகை மீண்டும் மீன் போல நெழுகின்ற விழிகள் விருந்து தான் போட அழைக்கின்ற இமைகள் கொதிக்கும் பால் போல தவிக்கின்ற நிலை உன்னை பாராட்ட துடிக்கின்ற இதயம் வித்தை ஜாலத்தை செய்கின்றவன் வாடை காற்றென்று வீணிக்கின்றவன் வித்தை ஜாலத்தை செய்கின்றவன் வாடை காற்றென்று வீணிக்கின்றவன். நெஞ்சம் பாடும் புதிய ராகம் தாளம் உன்னை தேடுதே. நீ எய்த வானம் நான் கொண்ட நாணம்
நேத்து ஸ்டேஜ்ல நானும் கீதா நிக்கிற மாதிரி ஒரு ஸ்டில் எடுத்தியே, அது எப்படி வந்திருக்கு? சாரி ரமணா, அது மட்டும் கிளிக் ஆகல. மாப்ள அது மட்டும் கிளிக் ஆகலையாண்டா. அடே கோபி, எல்லாம் என்னடா போட்டோ எடுக்கிற? பட்ட போட்டா போட்டோ எடுத்த கிளிக் ஆகலங்கிற, என்னடா தோல் பண்றீங்க நீங்க எல்லாம்? சரி சரி, காலகாலத்துல இதை பிரிண்ட் போட்டு சீக்கிரம் கூட போ. மது, நீ கீதா பாப்பியா? பாப்பன, என்னடா விஷயம் சொல்லு. சிவாவும் கீதாவும் க்ளோஸா இருக்க ஸ்டில் ஒண்ணு ப்ளோ பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை இன்னைக்கு ஈவினிங் குள்ள ரெடி பண்ணி கொடுத்துறேன். தயவு செய்து கோச்சி வேணாம் சொல்லுப்பா. மாப்ள, சிவாவும் கீதாவும் க்ளோஸா இருக்கிறத ப்ளோ பண்ண சொல்லி தங்கச்சி சொல்லிருதாண்டா. ஹே, விஷயம் ரொம்ப பெருசா போகுதுடா. சுத்தி வளைச்சு பேசுறத விட ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாவே வரம்மா. நீ என்னோட தங்கச்சி, உன் மேல எனக்கு அக்கறை இருக்கும்னு நீ நம்புனா, சிவாவை நீ விரும்புறது எனக்கு பிடிக்கவே இல்லம்மா. அவன் ஒண்ணு என் திங்கிற சொத்துல மண்ணாவாரி வச்சில்ல, ஆனா அவன் ஒரு பொம்பளை பிடிக்கி நடுத்தெருவுல அலையிற அந்த நாய நீ நடு வீட்டுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கலம்மா. அவர் உதாரணத்தை கூட நாயேன்னு சொல்லாதீங்கண்ணா. ஆமாம்மா, நாய்க்காவது நன்றி உண்டு, அவனுக்கு அது கூட கிடையாது. அவனை பத்தி உன்கிட்ட சொல்ல போய் என் மேல உனக்கு வீணாயே வருத்தம். ஏதோ மனசு கேட்கல, அந்த வழியா போகாத, ஆபத்துன்னு சொல்லி அபாயங்கிற போர்டை போட்டுட்டேன். திரும்ப அதே வழியா போறதும் போகாததும் உன் இஷ்டமா. நீங்க வருத்தப்படுறது எனக்கு என்னவோ போல இருக்குன்னா, முன்னவர் எப்படியோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப அவர் தெரிஞ்சுட்டாருன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சோ தெரியாமலோ நான் அவரை மனப்பூர்வமா விரும்பிட்டேன். கல்யாணமும் பண்ணிக்கணும்னு முடிவும் பண்ணிட்டேன். இதுக்கு மேல என் மனசை மாத்திக்கணும்னா எனக்கு அந்த பக்குவம் இல்லைன்னா. உனக்கு பக்குவம் இல்லதான் அம்மா. ஆசை இருக்கிற வரைக்கும் தான் உன்னை பௌர்ணமின்னு சொல்லுவான். ஆசை திண்டெடுத்துன்னு வச்சுக்க, அம்மாவாசை ஆக்கிடும் அம்மா. ஏதோ என் கடமை சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் விதி விட்ட வழிமா. என்னதான் இருந்தாலும் நான் யாரு? நான் என்ன உன் கூட பிறந்தவனா? நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கறதுக்கு? கேசுமா, உன் கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் நிர்ணயிக்கிறது நான் தான், நீ இல்ல. கைத்தை எடுத்துக்கிட்டு போய் ஊஞ்சல் கட்டி ஆட போறேன்னு நினைச்சேன். இப்ப வந்து தூக்கு மாட்டிட்டு தொங்க போறேன்னு விளையாட்டுத்தனமா சொல்றியே. இதையும் கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கிறதுக்கு நான் ஒன்னும் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை இல்லம்மா. ஐ ஆம் யுவர் ஃபாதர். இது என் வாழ்க்கை பிரச்சனைப்பா. இதுல எனக்கு அக்கறை இல்லைங்கிறீங்களா, இல்ல உரிமைதான் இல்லைங்கிறீங்களா? உரிமை உனக்குத்தான் உண்டு. எதிர்த்து பேச ஆரம்பிச்சா எதையும் இழக்க தயாராயிடுவேன். என் வாக்குக்கு உங்ககிட்ட வேல்யூ இல்லைன்னா என் சொத்துக்கு நீ வாரிசு இல்லைன்னு சொல்றதுக்கு எத்தனை நாழி ஆகும்? உன்னை பெத்த நான் வேணும்னா இந்த பேப்பர்ல எஸ்ன்னு டிக் பண்ணு, இல்ல வேற எந்த நாயாவது வேணும்னா நோன்னு டிக் பண்ணு. எங்க அப்பா என்ன எவ்வளவோ செல்லமா வளர்த்தாரு. இந்த கல்யாணம் வேண்டான்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. நான் அவர்கிட்ட சொல்லிக்காம இறங்கி வந்துட்டேங்க. எனக்கு சொத்த சுகம் பெருசு இல்லைங்க. எனக்கு ஒண்ணுமே தெரியாது. என்னை ஏமாத்திடாதீங்க. சொத்தோட வருவான்னு பார்த்தா எல்லாத்தையும் உதவிட்டு வரல. இவங்க அப்பா ஒரு கிழப்பையன், கௌரவம் பார்த்துட்டான். ஒரு பிள்ளையை பத்தி தள்ளுவோம், அப்புறம் பாட்ட சொத்து பேரனுக்கு தானே. கணக்கு தான். ஓகே ஓகே. எங்க அப்பாவுக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் இல்லை. நானும் நான் நினைச்சிட்டு இருந்த மதுவுக்கும் இந்த கல்யாணம் பிடிக்கல. எனக்கு உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கோ ஃப்ரெண்ட்னு சொல்லிக்கிறதுக்கோ வேற யாருமே இல்லை. அட்லீஸ்ட் நீங்களாவது வந்து என் கல்யாணத்தை நடத்தணும். உங்களுக்கும் இந்த கல்யாணம் பிடிக்கலன்னா இட்ஸ் ஆல் ரைட். மாலை போடுற பாக்கியமே இல்ல, அட்லீஸ்ட் மாலை எடுத்து கொடுக்கிற பாக்கியமா கொடுத்தீங்க.
சாட்சி வைக்கிறதுக்காவது நான் ஒருத்தர் இருக்கேன்னு நினைச்சேன். அதுவே எனக்கு போறோம் கீதா. உன் கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன். You don't worry. Wish you happy married life. சிவா, கீதா ஒரு கீத மாட்டோம். அதுக்கேற்ற காலமா உன்னை இன்னைக்கு தேர்ந்தெடுத்திருக்கிற இந்த நல்ல நாள்ல உங்க 2 பேருடைய வாழ்க்கையும் ஒரு இனிய ராகமா அமையணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்றேன். வாங்கம்மா. என்ன வேலு, அப்பா இருக்காரா? அதை ஏமா கேக்குறீங்க? ஐயா கோச்சுக்கிட்டு காட்சிக்கு போயிட்டாருமா. ஏம்மா, உங்க கல்யாணம் நல்லபடியா நடந்ததா? மாப்பிள்ளை எங்கம்மா? டாக்ஸில இருக்காரு. கவலைப்படாதீங்கம்மா, உங்களுக்கு பழனி முருகன் ஒரு குறையும் வைக்க மாட்டாரு. ஐயாவுக்கு ஒரு பேர குழந்தை பிறந்துருச்சுன்னா ஐயா கோவமெல்லாம் சரியா போயிடும். நீங்க நல்லபடியா இருப்பீங்கம்மா. வாங்கம்மா. வரேன். மேகம்தான் இதில் மழையே இல்லை, ராகம்தான் இதில் இசையே இல்லை. பாய்மரம் ஒன்று நான் விரித்தேனம்மா, புயல் வர கண்டு அதில் தவித்தேனம்மா. திசை மாறவே தடுமாறினே, அலையதில் எழுதிடும் கவிதை என்றேன். மேகம்தான் இதில் மழையே இல்லை, ராகம்தான் இதில் இசையே இல்லை. ஜோதி என்றே இருளை போக்க இல்லை, தோணி என்றே நதியை கடக்க இல்லை. நிலவென்றேன் மேகத்திலே மறந்து கொண்டாளாம், மலரென்றேன் இதழ்களை மூடிக்கொண்டாளாம். கடல் என்றேன் அலைகளை நிறுத்திக் கொண்டாளாம், கடல் என்றேன் அலைகளை நிறுத்திக் கொண்டாளாம். காதல் என்றேன் இதயமதே இல்லை என்றாளாம், காதல் என்றேன் இதயமதே இல்லை என்றாளாம். மேகம்தான் இதில் மழையே இல்லை, ராகம்தான் இதில் இசையே இல்லை. மாலை என்றேன் சென்றல் வீசவில்லை, பூ மாலையிட யோகம் எனக்கு இல்லை. சொப்ப
மனத்தில் பிழைத்திருந்தேன் ராமனுமாக சுயம்பரத்தில் என்னை நினைத்தாள் ராவணன் போல சீதையவள் வாழட்டுமே யுகம் யுகமாக சீதையவள் வாழட்டுமே யுகம் யுகமாக சிதை இருந்த பின்னும் உருகிடுமே அவள் நினைவாக சிதை இருந்த பின்னும் உருகிடுமே அவள் நினைவாக மேகம்தான் இதில் மழையே இல்லை ராகம்தான் இதில் இசையே இல்லை தாழ்மரம் ஒன்று நான் விரித்தேனம்மா புயல் வரக் கண்டு அதில் தவித்தேனம்மா திசை மாறவே தடுமாறினேன் அலையதில் எழுதிடும் கவிதை என்று